சீற்றம் கண்டு எதிரில்லாத நெஞ்சு சுற்றிய பாசம் போல தொடர்ந்து கொண்டு ஏகி மன்னர் என்று இனி வகைதான் பொண்ணுக்கு இயம்பும் என்று எதிர்த்து சீறி செற்றம் இல் சிந்தையார் மேல் செறிந்த கல் ஏற்றினாரே பொன்னிடம் சைலம் கோட்டி புறம்பொடு படுத்த வீரர் சொல்லிடம் தாளை உள்கி நின்றனர் சுமந்தவாரம் மன்னிடம் தகையா தாங்கி ஆட்டினார் அடைந்த அன்பும் அன்பன் தன்னிடும் பாரம் எல்லாம் தாங்குவார் அவரே அன்றோ சிலை அது பொறை தோன்றாது சிவனடி நிழலில் நின்றார் நிறையது நோக்கி மாய நெருகிது போடும் என்னா கொலை அது அஞ்சா வஞ்ச கொடும் சினம் திருகி வேதத்து தலையது தெரிந்தார் கையும் கால்களும் கிட்டி ஆர்த்தார் கடும் அக்கடும் அக்கொடும் தொழிலும் அஞ்சாது இருந்தனர் அரணை உள்கி இக்கொடும் தொழிலினார் தாம் இனி நனி ஒருப்பர் என்ன பெற்று அது காண்டற்கு உள்ளம் புறானின இரவி புத்தேல் மிக்கதன் ஒளிகான் மாழ்கி விரிகடல் நழுவத்து ஆழ்ந்தான் சுந்தர விடங்கர் என்பர் சூழ் துயர் அகன்ற நேரே வந்து எழு காட்சி போல வந்து செக்கர்வானும் இறந்தவர் மார்பும் தூங்கும் எனவென் கோடு போன்ற அந்தர உதடுகள் உடக்கள் எல்லாம் எந்தலை மாலை ஒத்த சுடி படு பிறவி துன்பத்து தொடு கடல் அழுவத்து ஆழ்ந்து களிவிடு தனையும் காப்பான் தன்னுதல் மூர்த்தி பாதம் வழிவிடும் அவரை தேரான் மண் சிறைப்படுத்ததென்னன் வழிபடு புகழ் போல் எங்கும் பறந்தது கங்குள் கீட்டம் கல்குள் வந்து இருத்தலோடும் அரும் சிறை அறையில் போக்கி சங்கிலி நிகழம் பூட்டி தவத்தினை சிறையிட்டு என்ன செங்கனல் சிதற நோக்கும் சினம் கிளை காவலாளர் மங்குளின் இருண்ட கண்ட தொண்டரை மறுக்கும் செய்தார் இடைந்தவர் தண்டம் செய்ய உன் சிறை வெள்ளத்து ஆழ்ந்து கிடந்தவர் கிடந்தோன் மேல் போர் கடந்தோன் பூமேல் இருந்தவன் தேட கீழ்மேல் கடந்தவர் செம்பன் பாத நகை வளர் புனையாய் பற்றி கடந்தன துன்ப வேலை உலர்ந்தது கங்குள் வேலை அந்தம் இல் அழகன் தன்னை கயல் கன்னியோடும் சுந்தர அமளி பள்ளி உணர்த்துவான் தொண்டர் சூழ வந்தனை செய்யும் மார்ப்ப மங்கள சங்கம் மார்ப்பும் பந்தனால் மறையும் மார்ப்பும் பருகினார் செவிகள் ஆற போதவானந்த சோதி புனிதமை தொண்டருக்கு ஆக நாடும் ஆம் பிரசம் மார்ப்ப நதி பரி வயற் சூழ வேதவான் பரிமேல் கொண்டு வீதியில் வரவு காணும் காதலன் போல தேர்வேல் கதிரவன் உதயம் செய்தான் கடல் கயல் நெடு கர்ணியோடும் கட்டு அவில் கடிப்பும் சேர்க்கையே துயில் உணர்ந்து இருந்த சோம சுந்தர கருணை வெள்ளம் வயல் நெடும் சிகரம் நோக்கி பங்கைய செங்கை கூப்பி நயன பங்கயம் நீ சோர நாதனை பாடல் உற்றார் இந்தாய் அனைத்து உலகும் இந்தாய தேவருக்கும் வந்தாய் செலும் குவளை தாராய் பெருந்துறையில் வந்தாய் மதுரை திருகாலவாய் உரையும் சிந்தாமணியே சிறியேற்கு இறங்காயோ மூவா முதலாய் முது மறையாயம் மறையும் தாவாது சோதித்தனி ஞான பூரணமாய் தேவாதி தேவாய் திரு ஆளவாய் உரையும் ஆவார் கொடியாய் அடியருக்கு இறங்காயோ முன்னா புது பொருட்கு முன்னாமுது பொருளாய் பின்னாம் புதுமைக்கும் என்னாகும் பேர்மொழியாய் என்னா மதுரை திரு ஆளவாய் உரையும் என்னாயகனே எளியேற்கு இறங்காயோ மன்னாய் புனலாய் கடலை வழியாகி விண்ணாயிரு சுடராய் இத்தனையும் வேறு ஆகி பண்ணாயிசையாய் வடுவளாய் எங்கண்ணும் கண்ணானாய் என்று கண் காணவாறு எங்களோ பொங்கும் சின மடங்கள் போன்று திருத்து கும்மு கூற்றம் அங்கும் புரியாவரம் துன்பத்து ஆழ்ந்த நான் மங்கும் பதி அறிந்தும் வந்து அஞ்சல் என்கிளை ஆள் எங்கும் செவி உடையாய் கேளாயோ என் உரையே கூட்டி அருள் பாசம் இருபாதும் பொறித்து உடலில் கூட்டி அடியாருள் அகப்படுத்து ஆட்கொண்டு அருமை காட்டியவோ இன்று என்னை கைவிட்டாய் வெய்யர் ஆயனை ஆட்டி ஒருங்கு இடத்து ஆர் ஏற்று கொள்வாரே ஊரார் உனை சிரிப்பது ஓராய் என்று உன் அடிமை காராய் அடியேன் அயர்வேன் நல்கு அறிந்து வாராய் அரசந்தவர் இழைக்கும் மன்கண் நோயே பாராய் உன் தன்மை இதுவோ வரமேட்டி என்று இறங்குவோர் இறங்கு ஒளி இளம் சிறார் அழுகையே சென்று தாயாக்கம் செவித்துளை நுழைந்து என செல்ல கொன்று இனம் சிலை கோட்டிய கூடல் நாயகன் கேட்டு அன்றுவன் சிறை நீக்குவான் திருவிடத்து அமைந்தான் நந்தி ஆதி ஆம்பெரும் கணநாதரை விழித்தான் வந்து யாவரும் படைந்தனர் மன்னவருக்கு இன்று இந்தி ஆவணி மூலனால் வந்தது முடிவு சிந்தியாவனம் வரி எல்லாம் செலுத்துவான் வேண்டும் யாவருக்கும் புணர்ந்து இயங்கு குறியே குறுநறியலாம் ஈட்டி தாவரும் வரி ஆக்கி அத்தாம்பரை நடாத்தும் சேவகம் செய்வோராகி முன் செல்லும் முன்